கோகனட் மில்க் வந்துட்டு நல்லா திக்காக வந்து பால் ஒரு முதல் பால் ரெண்டாவது பால் எடுத்துக்கங்க. ஸோ அந்த ரெண்டாவது பால் வந்துட்டு போட்டு காய்ச்சி லைட்டாக அதாவது வெது வெதுன்னு வந்துட்டு காய்ச்சினீங்கன்னா ஒரு மாதிரியா தெரியாத அளவுக்கு வெது வெதுன்னு வச்சுட்டு அதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து சுக்கு பொடி, கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா லைட்டாக காய்ச்சிட்டு அது திக்கான பாலை இதில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ஸ்டவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து பனங்கள் கண்டு போட்டுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப காஃபுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. 2 நேரம் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி காஃப் ப்ராப்ளம் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.